இது எல்லாமே எங்கள் வீட்டில் மாடியில் முளைச்ச கத்திரிக்காய். என் அத்தையை கத்திரிக்காய் பறிக்கும் போது கூப்பிடுங்க கூப்பிடுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், கூப்பிடவே மாட்டுறாங்க. காலையில் வாக்கிங் போகும்போது பறிச்சிடுறாங்க. இங்கே பாருங்கள், என் அத்தை தான் கத்திரிக்காயெலாம் நடவு பண்ணது. தோசை சுட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லா கத்திரிக்காயும் எங்கள் வீட்டு மாடியில் முளைச்சது. ஃப்ரெஷ்ஷாக அப்படியே பறிச்சிருக்கோம். இதை வச்சு கொச்சி பண்ண போகிறோம். கொச்சி தானத்தை அது எப்படி பண்ணுறது சொல்லிக்கிட்டே தோசை சுடுங்க. கத்திரிக்காய் சுட்டு சவுண்டாக சொல்லுங்க. கத்திரிக்காயை சுடணும். அதுக்கு போட்டு சுட்டுட்டு தோலெல்லாம் உரிச்சிட்டு புளி கரைச்சி ஊற்றிட்டு வெங்காயம், கடுகு உளுந்து, வெந்தயம், வெங்காயம், கருவேப்பிலாம் போட்டு தக்காளிலாம் போட்டு புளியை ஊற்றி சுட்ட கத்திரிக்காய் நல்லா பிசைஞ்சு அதில் ஊற்றி நல்லா வேக வச்சு உப்பையும் போட்டு இறக்கி வைக்கணும். நல்லா வெந்த பிறகு இறக்கி வைக்கணும். அவ்வளோதானா? நல்லாயிருக்கும். சோத்துக்கு ஊற்றி சாப்பிட நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும்.